ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து இது பார்க்குறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாஸ்ட் வந்து எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். எக்ஸாஸ்ட் மாற்றினா வண்டியில் என்ன ஆகும், தென் வந்து எக்ஸாஸ்ட் மாற்றுறதுனால என்ன யூஸு, அப்புறம் எக்ஸாஸ்ட் மாற்றுறதுனால என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஷார்ட்டான நோட்டாக மாற்றலாம் கைஸ். ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக வந்து எக்ஸாஸ்ட் எதுக்காக மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எக்ஸாஸ்ட் வந்து நம்ம பசங்கள்லாம் மாற்றுறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று வந்து சவுண்டு. தென் வந்து சில ரேஸ் ட்ராக்ஸ் அந்த மாதிரி இதில் யூஸ் பண்ணுற எக்ஸாஸ்ட் மாற்றுறதுக்கு காரணம் வந்து வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. பொதுவாக பார்த்திங்கன்னா இதுக்காக தான் மாற்றுவோம். தென் நம்ம எல்லோரும் வந்து பாய்ஸ்லாம் வந்து சவுண்டு எல்லோரும் திரும்பி பார்க்க வைக்கணும், அதுக்காக தான் இந்த எக்ஸாஸ்ட் மாற்றுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து எந்தெந்த பைக்கில் வந்து எக்ஸாஸ்ட் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோஸ்ட்டாக வந்து சிங்கிள் சிலிண்டர் இருக்குது, அதாவது லோ சிசி பைக்ஸ். சிங்கிள் சிலிண்டர்னு வச்சுக்கோங்க, லோ சிசின்றதை தாண்டி சிங்கிள் சிலிண்டர் இருக்க பைக்ஸில் வந்து எத்தனை பைக்குமே வந்து எக்ஸாஸ்ட் மாற்றினா வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ ஒரு 2, 3 அந்த மாதிரி அதை ஒரு 2, 3, 4 அதிகமாக இருக்கிற 2 above இருக்கிற சிலிண்டர்ஸ் இருக்கிற பைக்கில் வந்து எக்ஸாஸ்ட் மாற்றினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சவுண்டு கொடுக்கும், நல்ல ஒரு ரிதம் மாதிரி இருக்கும், ஒரு கேட்க கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும். இதே வந்து நம்ம சிங்கிள் சிலிண்டர் இருக்கிற பைக்கில் மாற்றினீங்கன்னா ஆல்ரெடி அந்த பைக் வந்து ஏகப்பட்ட வைப்ரேஷன்ஸ் வரும். இதே நீங்கள் எக்ஸாஸ்ட் மாற்ற விட்டிங்கன்னா இன்னும் வைப்ரேஷன் தான் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ மோஸ்ட்டாக வந்து சிங்கிள் சிலிண்டர் இருக்கிற பைக்கில் வந்து எக்ஸாஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சவுண்டு வேணும்னா மாற்றுங்க, மற்றபடி வந்து சும்மா அதிகம் மாற்றாதீங்க. அது வந்து ஒரு சவுண்டு தாங்க கிரியேட் பண்ணும், ஜஸ்ட் வந்து காதை வந்து கிழிக்கும், அதாவது சுற்றி இருக்கிறவங்க பார்க்கறதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். மற்றபடி வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்மே இல்லை, அதெல்லாம் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் தாங்க வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸாஸ்ட் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு அப்படின்னு தான் ஒரு சொல்லிடுறேன் கைஸ். வந்து எக்ஸாஸ்ட் வந்து எப்படி ரெண்டாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜின் வச்சுக்கோங்க. இன்ஜினில் வந்து இன்லெட் வேல் அவுட்லெட் வேல்னு 2 வேல் வரும் கைஸ். அதாவது ஒரு வேல்வில் வந்து இன்லெட் வேல் வந்து பெட்ரோலும் இந்த ஏர் ஃபியூல் மிக்சர் உள்ளே வரும் கைஸ். அது வந்து உள்ளே வந்து பிஸ்னஸில் ஒர்க்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த எரிஞ்ச கேஸ் வந்து அவுட்லெட் வேல் வெளியே போயிருந்துச்சு. பொதுவாக வந்து எல்லா கேஸும் வெளியே போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது. ஒரு சம் அமௌண்ட் ஆஃப் கேஸ் வந்து, அதாவது எரிஞ்ச கேஸ் வந்து அந்த இடத்துல அவுட்லெட் வேல் வந்து அப்படியே தங்கிடும், அதாவது ஸ்டக்காகி நின்றும். அது வந்து பேட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க அந்த பைக் டைம்ஸ்லலாம். அந்த பேட் ப்ரெஷர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வர பெட்ரோல் வந்து எரிஞ்சு அப்படியே வெளியே போகக்கூடாது. ஏன்னா வந்து அப்படியே போயிடுச்சுன்னா அப்படியே எரிஞ்சு போயிடும். அதாவது வந்து எல்லா ஃபியூலும் வந்து எரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ இந்த பேட் ப்ரெஷர் இருக்கிறது வந்து அப்படியே சஸ்டைன் பண்ணி அது வந்து எரிய வச்சு அனுப்புங்க. ஸோ அதுக்கு பேட் ப்ரெஷர் தாண்டி அந்த கேஸ் வந்து வெளியே போயிருங்க. ஸோ வந்து எப்பயுமே அந்த சமமாக பேட் ப்ரெஷர் வந்து அவுட்லெட் வேலை இருக்கும் கேஸ். இதே நீங்கள் வந்து சம் எக்ஸாஸ்ட் மாற்றினீங்கன்னா அந்த பேட் ப்ரெஷர்லாம் கிரியேட் ஆகாது. அது நான் வந்து அப்படியே வர்றது பெட்ரோல் வந்து எரிஞ்சு அப்படியே வெளியே போயிருங்க. ஸோ வந்து இதனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதனால் வந்து உங்களுக்கு மைலேஜ் தான் கேஸ் ஆகும், மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். இப்போ அரௌண்ட் வந்து ஒரு பைக் வந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் தருதுன்னா ஒரு லிட்டருக்கு அது வந்து ஒரு 35, அதாவது 35க்குள்ளே ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே வந்து டிக்ரீஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட்டாக வந்து எல்லோரும் தான் சொல்லியிருக்காங்க 5 கிலோமீட்டருக்குள்ளே வந்து டிக்ரீஸ் ஆகும். அப்புறம் வந்து ஏன் ராயல் என்ஃபீல்டெல்லாம் வந்து எக்ஸாஸ்ட்லாம் மாற்றி ஓட்டுறாங்க, சில ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ்லாம் எக்ஸாஸ்ட் மாற்றக்கூடாது, அது நான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க கேஸ். ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து ராயல் என்ஃபீல்டுக்காக அந்த பைக்குக்காக மேக் பண்ணுற எக்ஸாஸ்ட் இந்த மாதிரி நம்ம என்எஸ்ஆர் இருக்கட்டும், ஆர்எஸ்ஆர் இருக்கட்டும், V3 இருக்கட்டும், டியூக்காக இருக்கட்டும், ஆர்சியாக இருக்கட்டும், இந்த பைக்கெலாம் வந்து தனியாக எக்ஸாஸ்ட்டுன்னு எதுவும் மேக் பண்ணுறது கிடையாது. கம்பெனியோட ஒரு ஸ்டாக் எக்ஸாஸ்ட், அதாவது கம்பெனியோட ஸ்டாக் எக்ஸாஸ்ட் மட்டும் தான் கைஸ். இதுக்குன்னு தனியாக அந்த எக்ஸாஸ்ட்டு மேக் பண்ணுறது கிடையாது. இது ராயல் என்ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில எக்ஸாஸ்ட்லாம் இருக்குது, மேக் பண்ணுறாங்க. இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ராயல் என்ஃபீல்டு வெப்சைட், அதாவது ராயல் என்ஃபீல்டு ஆப்லேயே வந்து எக்ஸாஸ்ட்லாம் வந்து நம்ம வண்டி புதுசு வாங்கும்போது ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ராயல் என்ஃபீல்டு வச்சுருந்தா தைரியமாக எக்ஸாஸ்ட் மாற்றுங்க. ஏன்னா அதுக்குன்னு அது வந்து செய்யப்பட்டது. நம்ம சாதா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ், அந்த லோ சிசி பைக்கெலாம் வந்து எக்ஸாஸ்ட் மாற்றாதீங்க. மாற்றினா நான் சொன்ன மாதிரி இந்த மைலேஜ் டாப் வரும், இந்த பேட் ப்ரெஷர்ன்றது கிரியேட் ஆகாது. அப்புறம் சும்மாவே நம்ம வண்டியில் வந்து பயங்கரமாக வைப்ரேஷன் ஆகும். நீங்கள் அரௌண்ட் ஒரு 100ல் க்ரூஸ் பண்ணிங்கன்னா எந்த பைக்காக இருந்தாலும் சரி, நான் சொன்ன பைக்கில் தான் இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் எக்ஸாஸ்ட்லாம் மாற்றினீங்கன்னா இன்னும் தாங்க உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் தான் அது கொடுக்கும். ஸோ இது ஹெல்த்துக்கு நல்லதில்லை, பைக்குக்குமே நல்லதில்லை. அவ்வளோதான் கைஸ். தென் கைஸ் வந்து எதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கலாம், எதுக்கு வந்து சூப்பர் பைக்லாம் சொல்லிட்டு எக்ஸாஸ்ட் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சூப்பர் பைக் யூஸ் பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து நம்ம வந்து ஒரு 1500 பைக்ஸ் வாங்கி போடுவோம், 5000 பைக்ஸ் வாங்கி போடுவோம். அவங்களாம் வந்து நம்மள மாதிரி சின்ன ரேட்லலாம் வாங்கி போட மாட்டாங்க. ஒரு 30, 40K, 50K அந்த மாதிரி டைப்பில் வாங்கி போடுவாங்க. அதெல்லாம் வந்து சில மெட்டல்ஸ் ரெடி பண்ணது கைஸ். அது வந்து அது கொஞ்சம் ரெடி பண்ணி அந்த மாதிரி ரொம்ப டெஸ்டிங்லாம் பண்ணி போடுவாங்க. அந்த மெட்டல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி போடுறதுனால அது வந்து வண்டிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து இந்த அது மைலேஜ் அப்படி தான் அவங்க ஒரு பெரிய ட்ராப்பாக இருக்கும். அந்த சூப்பர் பைக் யூஸ் பண்ணுறவங்க ஒரு பெரிய ட்ராப்பாக தெரியாது. அதுவும் இல்லாமல் சூப்பர் பைக்கில் வந்து நீங்கள் எக்ஸாஸ்ட் மாற்றினா தான் அந்த சூப்பர் பைக்கோட சவுண்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இப்போ நம்ம நார்மல் பைக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து நான் சொன்ன மாதிரி சும்மா ஒரு சத்தத்தை மட்டும் தான் கிரியேட் பண்ணும். இது நீங்கள் சூப்பர் பைக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல மியூசிக்காக இருக்கும், நல்ல ஒரு சவுண்ட் கேட்குறதுக்கே ஒரு ப்ளசன்ட் மாதிரி நல்ல சவுண்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக வந்து நீங்கள் ஒரு 2, 3 or 3, 4 அந்த மாதிரி சிலிண்டர் வச்சுருக்க பைக் வச்சுருந்தீங்கன்னா, சிலிண்டர் இருக்கிற பைக் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக எக்ஸாஸ்ட் மாற்றுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதே சிங்கிள் சிலிண்டர் வச்சுருக்க பைக் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸாஸ்ட்லாம் மாற்றாதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சட்டத்தை மட்டும் தான் கிரியேட் பண்ணும், அதை சுற்றி இருக்க பார்க்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி வந்து உங்களுக்கு எந்த ப்ளஸ்ஸுமே இருக்காது, ஃபுல்லாக மைனஸாக தான் இருக்கும். இன்னொன்று முக்கியமாக கைஸ் வந்து இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாஸ்ட்டில் கை வைக்கிறீங்கன்னா, அதாவது இன்ஜினில் கை வைக்கிறதா இருக்கும். கண்டிப்பாக வந்து இன்ஜின் வந்து ரொம்ப நாள் வந்து நிலைக்காது, நமக்கு கண்டிப்பாக அடி வாங்கிடும். ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து வாங்கின புதுசில் வந்து எக்ஸாஸ்ட் வண்டியில் மாற்றிட்டா
சப்போஸ் ஏதோ 2-3 இயர்ஸில் ஏதோ ஆச்சுன்னா கூட இன்ஜின் வாரண்டி கூட நம்மளால் க்ளைம் பண்ண முடியாது, எக்ஸாஸ்ட் மாற்றினால சொல்லுவாங்க. ஸோ வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. எக்ஸாஸ்ட் மாற்றுறதா இருந்தால் மாற்றுங்க, எல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். கைஸ் வந்து ஃபைனலாக வந்து எக்ஸாஸ்ட் வந்து மாற்றலாம்னு சொல்லிக்கிறீங்கன்னா சிம்பிளாக சொல்லிக்கிறேன். சிங்கிள் சிலிண்டர் பைக்கில் எக்ஸாஸ்ட் மாற்றாதீங்க. ஒரு சூப்பர் பைக் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாஸ்ட் மாற்றுங்க, அது ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். சிங்கிள் சிலிண்டர் பைக்கில் உங்களுக்கு எந்த விதமான ஃபீல் இருக்காது, ஜஸ்ட் சவுண்டு மட்டும் தான் கிரியேட் பண்ணும். தேங்க சொல்லணும்னு சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டே சேஃப் மக்களே, அவ்வளோதான், பாய்.